கிளந்தானில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது வழி தவறி வந்ததாக நம்பப்படும் 2 மீட்டர் நீள முதலை பாசிர் மாஸ் கம்போங் தால் துஜோ லோரோங் மஸ்ஜித் ஆற்று பள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. எனினும் படத்தோடு அச்செய்தி வைரலானதை அடுத்து நேற்று காலை சம்பவ இடம் விரைந்த பாசிர் மாஸ் தீயணைப்பு மீட்புத்துறையின் கண்களுக்கு முதலை தென்படவில்லை. அப்பகுதியில் விரிவாக சோதனையிட்டும் முதலையை காணவில்லை. ஒருவேளை அது தப்பிச் சென்றிருக்கலாம் என பாசிர் மாஸ் தீயணைப்பு மீட்புத்துறையின் தலைவர் மாஸ் முகமது அஸ்மி உசேன் கூறினார். இவ்விவகாரம் தற்போது வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பிரிஹிலித்தானின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. முதலை பிடிபடும் வரை கிராம மக்கள் எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.